ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு ஷைன் வித் பூஜா சேனல். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இந்த கிளைமேட் கோல்டு கிளைமேட்க்கு வந்து நிறைய பேருக்கு ஜலதோஷம் மூக்கடைப்பு இருக்கும். எனக்கு இருக்குது. கம்ஃபர்ட் ஃபுட் ரசம் சாதம். ஸோ வந்து என்னோட ஸ்டைலில் வந்து ரசம் எப்படி மேக் பண்ணலாம் அப்படின்றது வந்து பார்க்கலாம். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். ரசம் வைக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை வந்து ஊற போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ மிக்சர் ஜாரில் வந்து நம்ம கை நிறைய மிளகு எடுத்துக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து கோல்டெல்லாம் கொஞ்சம் சரியாகும். அப்புறம் வந்து சீரகம் எடுத்துக்கோங்க கொஞ்சம். 3 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகு, சீரகம், பூண்டு எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஒரு கடாய் வச்சுட்டு ஆயில் விட்டுக்கலாம். இன்னொரு ஸ்பூன் கூட விட்டுக்கலாம். பிகாஸ் இந்த மசாலா கொஞ்சம் அரையட்டும். ஸோ கொஞ்சம் கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா வெடிக்கிற ஸ்டேஜில் வந்து ஒரு 2 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சுருந்த மிளகு, சீரகம், பூண்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட நம்ம வந்து மஞ்சள் தூள், அந்த பச்சை ஸ்மெல் வந்து போகிற அளவுக்கு சிம்மில் வச்சு அதை அப்படியே விட்டுருங்க. நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க. ஸோ அந்த பச்சை வாசனைலாம் போகிற ஸ்டேஜில் வந்து நான் நல்லா அந்த புளிக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டிருக்கேன். கல்லுப்பு யூஸ் பண்ணுறேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அந்த மஞ்சள் வாசனை வந்து நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து தக்காளியை வந்து நீங்கள் கையாலேயே வந்து இந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கோங்க. மிக்சியில் போட வேண்டாம். பிகாஸ் தக்காளி இந்த மாதிரி கொஞ்சம் மேஷ்டாக இருந்தால் தான் அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இப்போது இந்த கொஞ்சம் நல்லா பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதோட வந்து நம்ம 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வரட்டும். ஸோ இப்போ வந்து லெமன் சைஸ் புளியை வந்து நான் நல்லா ஒரு சொம்பு தண்ணி விட்டு ஃபுல்லாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பியூரியை வந்து இதில் ஆட் பண்ணலாம். எடுத்துக்கோங்க. வந்து இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா நிறைய கொத்தமல்லி கட் பண்ணி அதை நம்ம ஆட் பண்ணி கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு இறக்கும் போது கொஞ்சம் பெருங்காயம் நல்லா போட்டு இறக்கிட வேண்டியதான். ஸோ நல்ல சூப்பரான ஒரு மிளகு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. மேக் பண்ண ரசத்தை நல்லா குழஞ்ச சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டேன். ஸோ நீங்களும் வந்து இந்த ரசம் சாதத்தை மேக் பண்ணி சாப்பிட்டுட்டு உங்கள் ஹெல்த்தையும் வந்து பார்த்துக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான ரெசிபியில் நான் உங்களை பார்க்குறேன். அண்ட் தட் பை.